ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மிலாஸ் மீடியா. இந்த வீடியோவில் இன்னைக்கு நாம ஒரு ட்ராவல் பிளாக் புஜைரால இருக்கக்கூடிய அல் டைபா ஹெரிடேஜ் மியூசியம் அப்படிங்கிற ஒரு ஃபார்மை பற்றின பிளாக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு ஃபார்ம் மட்டும் கிடையாது. இந்த இடத்துல மியூசியம், ரெசார்ட் இந்த மாதிரி நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். இதுதான் இந்த ஃபார்மோட என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி நல்லா லைட்டிங்லாம் கொடுத்து ரொம்பவே நல்லா வச்சுருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடத்துக்கு நாம விசிட்டுக்காக வரணும் அப்படின்னா எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. நம்ம ஃப்ரீயா உள்ளார போயிட்டு ஃபார்மை சுற்றி பார்த்துட்டு வரலாம். நைட்டு ஸ்டே பண்ணணும், இல்லை 1 day 2 day இந்த மாதிரி ஸ்டே பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கான ப்ரைஸ் கூட அவங்க வச்சுருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கூகுளில் போயிட்டு அல் டைபா ஹெரிடேஜ் மியூசியம் இல்லை அல் டைபா ஃபார்ம் விசிட் இந்த மாதிரி சர்ச் பண்ணோம் அப்படின்னாலே அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வருது. அதுல இருந்து கூட நம்ம புக் பண்ணிக்கலாம். நம்ம வீக்கெண்ட் டேஸில் போனோம் அப்படின்னா 700 dirhams கிட்ட வரும். மற்ற நாளையில போனோம் அப்படின்னா 500 dirhams வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்ம்ல வெறும் பேரிச்சை மரம் மட்டும் இல்லாம நிறைய செடி கொடி எல்லாம் வச்சு பராமரிச்சுட்டு வராங்க. பாக்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லா ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்ததா இந்த மாதிரி அங்கங்கே சின்ன வீடு மாதிரி இதுல மியூசியமா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க அந்த காலத்துல பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே இங்க மியூசியம் மாதிரி வச்சிருக்காங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அந்த காலத்துல பயன்படுத்தின எல்லா பொருட்களுமே இங்க ரொம்ப பாதுகாப்பா பார்த்துட்டு வராங்க. அடுத்ததா இது எல்லா நாட்டோட கரன்சியுமே வச்சிருக்காங்க. அது இந்தியாவோட 10 ரூபாய் கூட இருக்கு.
இதுதான் வந்து ரெசார்ட். இதுல வந்து ஒரு 2 ஃபேமிலி இல்ல 3 ஃபேமிலி தங்குற மாதிரியான ரூம்ஸ் தான் இருக்கு. அதுக்கு மேல ரூம் கிடையாது. ரொம்ப பெரிய ரெசார்ட்லாம் கிடையாது. ஆனா நம்ம அந்த ஃபார்ம்குள்ளேயே ஸ்டே பண்றதுக்கு அங்கங்க நிறைய ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. விண்டர் டைம்ல போனோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். சம்மர் டைம்ல போனோம்னா அவ்வளவா நமக்கு அந்த ஹீட் தெரியல. ஆனாலும் கொஞ்சம் ஹியூமிடிட்டி எல்லாம் இருந்தது அப்படின்னா ரொம்ப நேரம் நம்ம அங்க ஸ்பெண்ட் பண்ண முடியாது. பார்பிக்யூ அலவுட் உண்டு. ஃபார்ம்குள்ள எல்லா இடத்துலயுமே லைட் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல இன்னும் மெயின்டெனன்ஸ் ஒர்க் கூட நடந்துட்டு இருக்கு.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களோட கமெண்ட்டை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோக்களுக்கு விலாஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.